என் அன்பு குழந்தையே, நான் இங்கு பல்வேறு மன உளைச்சல்களிலும் கஷ்டங்களிலும் தவித்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏன் அப்பா என்னை ஏறெடுத்து கூட பார்க்கவில்லையே என்று என்னை நோக்கி கேட்பதும், நான் பதில் சொல்லாமல் இருப்பதாக நினைத்து தவிப்பதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ என்னை அறியும் முன்பே நான் உன்னை அறிந்தவன். நீ உன் தாயின் கர்ப்பத்திற்கு வருவதற்கு முன்பே உன்னை பற்றிய விவரங்கள் அனைத்தும் எனக்கு தெரியும். நான் பூப்பதற்கு முந்தியவன். எனக்கு துவக்கம் என்பது எப்படி இல்லையோ அதேபோல் முடிவு என்பதும் இல்லாததால் நீ முதலாக என்னால் படைக்கப்பட்ட பிறவியையும் நான் அறிவேன். இந்த பிறவியையும் இனி வரும் பிறவியும் நான் அறிவேன். நான் வெறும் விக்கிரகமோ சிலையோ அல்ல என்று முழு சரித்திரத்தில் இருந்து பேசாமல் போனாலும் சர்வ நிச்சயமாக சர்வ இடங்களிலும் உனக்காக நான் உலவிக் கொண்டுதான் இருப்பேன். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. உலகை காக்கின்ற பிராணவாயும் நான் தான். உன் மனதை சற்று தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை நான் அனுமதித்து இருந்தேன். அது உனக்கு கேடாக இருந்தது. ஆனால் இனி நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன். நான் உன்னை பாதுகாப்பதற்காகவே நான் உன்னுடன் இருக்கிறேன். ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னை தேற்றுகிறேன். ஆனாலும் மாயத்திரை என்னிடமிருந்து உன்னை மறைக்கும் பொழுது நீ படுகின்ற துக்கத்தை காண சகிக்காமல் நானும் தவித்து போகிறேன். ஆனால் நீயோ என்னையும் என் வாக்குகளையும் சர்வசாதாரணமாய் நினைத்து கொண்டு இருக்கிறாய். தினமும் ஒரு வாக்குறுதி தருகிறீர்கள். எல்லாம் சரியாகவில்லையே என்று என்னிடவும் பிதற்றவும் செய்கிறார்கள். என் சக்திகளை நான் உணர்த்தும் காலம் வந்துவிட்டது. என் வாக்கு சத்திய வாக்கு என நிரூபிக்கப்பட போகிறேன். இனி உன் வாழ்க்கையில் என் வாக்கு பொய்க்காது. ஆதி முதல் இன்று வரை நான் உனக்கு அளித்த வாக்கு நினைவுபடுத்திக்கொள். இனி ஒவ்வொன்றாக நிறைவேற்றப் போகிறேன். கண்கூடாக பலிப்பதை பார்க்க போகிறாய். நல்லதே நினை, நல்லதே நடக்கும்.